டார்க் ஸ்பாட்ஸ், ஐ திங்க் நிறைய பேர் இந்த டார்க் ஸ்பாட்ஸ் வந்து சம் ஆஃப் தெம் வில் கம் அண்ட் டெல் மீ த டெர்மினாலஜி டிபிஎன், டெர்மட்டோசிஸ் பாப்புலோசா நெக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்பாட்ஸாக இருக்கும் ஃபேஸில். அதை சொல்கிறாங்களா, இல்லை உங்களுக்கு நார்மலாக பிக்மெண்டேஷன் ஏற்படுற ஸ்பாட்ஸ் இருக்குதா? சம்டைம் பேச்சஸ் ஆஃப் டார்க் பிக்மெண்டேஷன் ஹேப்பன். ஸோ இந்த டிபிஎன் ஸ்பாட்ஸாக இருந்துச்சுன்னா அதை வந்து லேசர் இல்லை ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலயமா நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு வந்து பிக்மெண்டேஷன் இருந்துச்சுன்னா 2 ingredient 4% hydroquinone, which is an essential ingredient, which is a bleaching ingredient for pigmentation. ரெண்டாவது Q switch laser. So if it's DPN, you can use radio frequency laser, pigmentation 4% hydroquinone with Q switch laser. இப்படி தான் வந்து உங்களுக்கு டார்க் ஸ்பாட்ஸை ரிமூவ் பண்ணலாம்.